பெண் வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது என்னுடைய கணவர் வந்து அனுதினமும் வந்து குடிக்கிறாரு, நீசத்தனமான வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒன்றும் இல்லைப்பா, உங்களுடைய ஜாதகத்தை கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்த பிறகு அவங்களுடைய 7ஆம் அதிபதிக்கு 10ஆம் அதிபதி நீசம் பெற்று இருந்தார். அவங்க வந்து கன்னி லக்னம், 7ஆம் அதிபதி வந்து மீனம், மீனத்தில் இருந்து அவருடைய கணவருக்கு 10ஆம் அதிபதியை பார்க்கும்போது குரு, அவர் 7ஆம் அதிபதி மீனமே வந்து குரு தான். அந்த குரு 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால அவர் போய் மகரத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த ஜாதகியை திருமணம் பண்ண பிறகு அவர் உத்தம புருஷனாக இருந்தால் கூட அந்த ஜாதகியை திருமணம் பண்ண பிறகு இந்த ஜாதகங்களும் சேர்ந்து வேலை செய்து அவர் வந்து அந்த நீசத்தனமான வேலையே செய்கிறாரு. நீசத்தனமான வேலைன்னா என்ன? அனுதினமும் செய்யக்கூடிய மது, மாது, சூது, இதை ஏதாவது ஒன்றுத்தில் அவர் மேலோங்கி காணப்படுவார். இதை தான் அந்த ஜாதகத்தில் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லும் அப்படின்றது தெரியுது.